ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம். கனகராஜ் சங்ககிரி சேலம் மாவட்டம். இப்போ நீங்கள் பார்க்குறது பார்த்தீங்கன்னா 6 இன்ச் ஸ்பீக்கர் பாக்ஸ் யூனிட். இது பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஆயுத பூஜை அன்றைக்கி நம்ம வந்து டெலிவரி பண்ணணும். ஒரு நண்பர் வந்து நேர்லேயே வாங்கிட்டு போனாங்க. பிளாக் மைக்காக தான் வேணும் அப்படின்னு கேட்டிருந்தாங்க, பியூர் பிளாக்கு. ஸோ பிளாக் மைக்காக போட்டு ஸ்பீக்கர் சாக்கெட்லாம் வந்து இது பண்ணி இதே மாதிரி அவங்க வந்து என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, கிரில் வந்து உள்ளே அடங்கின மாதிரி வேணும் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஸோ அவங்க கேட்ட மாதிரி நம்ம வந்து இது ரெடி பண்ணி கொடுத்தோம். அவங்க நேரில் வந்து வண்டியில் வச்சு எடுத்துகிட்டு போயிட்டாங்க, கட்டி எடுத்துகிட்டு போனாங்க. உங்களுக்கு இந்த மாதிரி பாக்ஸ் வேணும் அப்படின்னா வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நம்மள்ட்ட ஸ்பீக்கர் பாக்ஸு, சப்வூஃபர் பாக்ஸு, சரவுண்ட் பாக்ஸு 5.1 யூனிட்டாக வேணும்னாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். மைக்கா, மேட்டு, பெயிண்ட்டு எப்படி வேணாலும் வாங்கிக்கலாம். ப்ளைவுட்டு, MDF எந்த மெட்டீரியலில் கேட்டிங்கனாலும் பண்ணித்தரோம். அது இல்லாமல் நம்மள்ட்ட ஆடியோ போர்ட்ஸ் இருக்குது. ஸோ அதுவும் நீங்கள் வேணால் வாங்கிக்கலாம். நம்மக்கிட்ட வாங்குகிற மாஸ்பெட் போர்டு எல்லாமே 100% சர்வீஸ் வாரண்ட்டி கொடுக்குறோம். ஸோ நீங்கள் எங்கே நம்ம போர்டு வாங்கியிருந்தாலும் சர்வீஸ் கண்டிப்பாக நம்மள்கிட்ட இருந்து சர்வீஸ் சப்போர்ட்